சிட்டி லைஃப்ல இருந்து எஸ்கேப் ஆகி யாரோட தொந்தரவும் இல்லாம நிம்மதியா இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்றேன் இந்த பிளேஸை ட்ரை பண்ணி பாருங்க. ஊட்டில இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைதியா இயற்கை சூழலோட இருக்கிற ஈலாடா அப்படின்ற வில்லேஜ்ல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியே இருக்கு. நம்ம வழக்கமா ஸ்டே பண்ற ரூம் மாதிரி இல்லாம இந்த ரூமை பயங்கர டிஃபரெண்டா டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த ரூமுக்குள்ள இருந்தே நம்மளால சுத்தி இருக்கிற இயற்கை அழகு வந்து ரசிச்சுக்க முடியும். இதுக்குள்ளேயே நீட் அண்ட் கிளீனான அட்டாச்சு ரெஸ்ட் ரூமே இருக்கு. அப்படியே ரூமை விட்டு வெளியில வந்தோம் அப்படின்னா அந்த இயற்கை அழகை பார்த்து நீங்க ரசிச்சுட்டே நிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்திலேயே நம்மளால நிறைய வைல்டு அனிமல்ஸுமே பார்த்து ரசிக்க முடியும். தென் ப்ராப்பர்ட்டில இருந்து நம்மள கொஞ்சம் தூரம் ட்ரக்கிங் மாதிரி கூட்டிட்டு போவாங்க. அங்க போய் உட்காந்தோம் அப்படின்னா சீரியஸ்லி வேற லெவல் ஃபீலுங்க. நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாத்தையுமே அவுட்டோர்லயே உட்காந்து அழகா இயற்கையோட சாப்பிடலாம். நைட் நம்மளுக்கு கேம்ப் ஃபயர் கூட அரேஞ்ச் பண்ணி தராங்க. டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கோங்க.